Hi friends, ரொம்ப முக்கியமான டாபிக் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் கொரட்டையை பற்றி. போன 2 வீடியோவும் கண்டிப்பாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வாங்க. நான் சொல்கிற பாயிண்ட் இன்னும் தெளிவாக புரியும். ஸோ கொரட்டைனா எதனால் வருதுன்னு சொல்லிட்டேன். கொரட்டை எந்த நேரத்தில் அது ஆபத்தாகும், அதற்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டேன். அதுக்கு என்ன செய்யலாம், இதுதான் முக்கியமான விஷயம் இல்லைங்களா. முதல்ல டெஸ்ட் அப்படின்னு சொன்னால் என்ன டெஸ்ட் பண்ணுவாங்கங்கிறத பற்றி ஒரு பேசிக்காக ஒரு ஐடியா கொடுத்துட்றேன். நம்பர் 1 ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, இந்த அப்னிக் ஸ்பெல்ஸ் வரும் அல்லது மூச்சு திணறல்கள் வரும்ன்ட்டு. 1 மணி நேரத்துக்கு எத்தனை முறை இந்த மாதிரி மூச்சு திணறல் வருது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, சில நேரங்களில் உங்களை ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லியும் பார்ப்பாங்க. பல நேரங்களில் வீட்டிலையே வந்து நீங்கள் தூங்குகிற அட்மாஸ்ஃபியர்லேயே அதை டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய இரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, உங்களுடைய ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது, உங்களுடைய மூச்சு விடும் தன்மை எப்படி இருக்குது, எத்தனை முறை ஒரு நைட்டில் நீங்கள் அந்த மூச்சு திணறலுக்கு உள்ளாகிறீங்க, இது பற்றின ஒரு ரெக்கார்ட் மாதிரி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சு நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். கிட்டத்தட்ட ஒரு இசிஜி எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் சில ஒயர்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக தூங்குற மாதிரியே தூங்கிடலாம். தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் அந்த ரெக்கார்டை பார்த்தோம்னா உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு மூச்சு திணறல் இருக்கு, அது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிற பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிரும். இது ஒன்று. 2வது டெஸ்ட் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீப் எண்டோஸ்கோபி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் தூங்குறப்ப ஒரு லேசான ஒரு மயக்கத்தை கொடுத்துட்டு மூக்கு வழியாக வந்து உங்களுக்கு எந்த இடத்துல அதிகமான கொரட்டை ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி செக் பண்ணி பார்ப்போம். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பல இடத்துல இருந்து கொரட்டை வரலாம். அதில் உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து கொரட்டை வருது அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்கோப் போட்டு வீடியோவில் பார்க்குறதும் உண்டு. இது 2 தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தேவையான ஒரு டெஸ்ட்டுகள் இந்த பிரச்சனைக்கு. ஒன்று. சரி, என்ன வைத்தியம்? முதல்ல நீங்கள் என்ன பயப்படுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரட்டைக்குன்னு போய் பார்த்தோன்னா உடனே சர்ஜரி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்கும் இருக்கும். அஃப்கோர்ஸ் சர்ஜரியும் கொரட்டைக்கு ஒரு மிக சிறந்த தீர்வு தான். எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அந்த இடத்த மட்டும் சரி பண்ணுறதுக்கான சர்ஜரிகள் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மூக்கு அடைப்பு தான் உங்களுக்கு பிரச்சனைனா அதை கிளியர் பண்ண முடியுமா, இல்லை உங்களுக்கு உள்நாக்கு தான் ரொம்ப கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னா அதை மட்டும் சரி பண்ண முடியுமா, இல்லை உங்கள் நாக்கு தான் பிரச்சனைனா அதை சரி பண்ண முடியுமா. ஸோ அப்படி எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதை மட்டும் அறுவை சிகிச்சையினால சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக அந்த அறுவை சிகிச்சை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசு வரைக்கும் தான் நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது. ஒரு 50, 55 அந்த வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து 65 வயசில் கூட பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க. பொதுவாக கொஞ்சம் யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் வந்து நாங்கள் சர்ஜரி தான் அட்வைஸ் பண்ணுறது. சரி, சர்ஜரி தவிர வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது? ஓகே, ஒரு சிம்பிளான ஒரு ஆப்ஷன் வெயிட் ரிடக்ஷன். ஹெவியாக இருக்கிறவங்களுக்கு கொரட்டை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கொரட்டை வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பாயிண்ட்டு. 2வது பாயிண்ட்டு, உங்களால் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, ஒரு கழிச்சு படுங்க. மல்லாக்கப்படுத்திங்கன்னா அந்த கொலாப்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு பில்லோ மாதிரி முதுகில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பக்கம் திரும்பி படுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கொலாப்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பல பேருக்கு ரொம்ப மைல்டாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு கழிச்சு படுக்கிறதுலே வந்து பெரிய வித்தியாசம் தெரியும். ஸோ சிம்பிளாக உங்களால் செய்யக்கூடிய விஷயம்னா வெயிட் குறைக்கிறது, ஒரு கழிச்சு படுக்கிறது மட்டும்தான். சரி, ஓகே. இதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த மூக்கில் கிளிப்பு மாதிரி கொடுக்குறாங்க சார், அது போட்டால் கொரட்டை குறையுமான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சயின்டிஃபிக்கலாக அதில் எந்த லாஜிக்கும் கிடையாது. நீங்கள் மூக்கில் எந்த கிளிப்பு போட்டாலும் கொரட்டை குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் நினைக்கிறத விட கொரட்டை இன்னும் பெரிய பிரச்சனை. சரி, இப்போ வேறு ஏதாவது மிஷின் இருக்கா? இருக்குது. CPAP அப்படின்னு சொல்லுவோம் அந்த மிஷினுக்கு பேர். சரிங்களா, அது என்னென்னா ஒரு மாஸ்க் மாதிரி இருக்கும். அது உங்கள் மூக்கில் நீங்கள் மாட்டிக்கணும். ஒரு ஒயர் மாதிரி இருக்கும். அந்த ஒயர் போயிட்டு ஒரு மிஷினில் போய் கனெக்ட் ஆகும். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மாஸ்க்கை போட்டுட்டு அந்த மிஷினை ஆன் பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா அந்த மிஷின் வந்து உங்களுடைய சுவாசத்தை வந்து ஆராய்ச்சி செய்யும். உங்களுக்கு சுவாசம் குறையும் பொழுது அது கொஞ்சம் அந்த சுவாசத்தை அதிகப்படுத்தும். உங்களுக்கு நீங்கள் நார்மலாக மூச்சு விடுறப்ப அது ஒன்றும் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி அந்த மிஷின் உங்களுடைய சுவாசத்தை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மூச்சு திணறலை அதிகம் வராமல் பார்த்துக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிஷினை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மிஷின் பேர் CPAP அப்படின்னு சொல்லுவோம். அது முதல்ல வந்து எடுத்த உடனே நீங்கள் அது வைக்கிறோங்கிறத விட CPAP ட்ரையல் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ரொம்ப கொரட்டை இருக்குது அப்படின்னா அந்த மிஷினை வந்து உங்களுக்கு ஒரு 4-5 நாள் வச்சு உங்களுக்கு கொரட்டை குறையுதா அப்படிங்கிறத வந்து ஒரு ட்ரையல் மாதிரி பார்ப்பாங்க. அப்படி உங்களுக்கு கொரட்டை அதில் குறையுது அப்படின்னா அந்த மிஷினை நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா, எப்படி சார் மாஸ்க்கை போட்டுட்டு நான் தூங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு மட்டும்தான் இந்த மிஷின் வைக்க போகிறாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. ஒரு
சில மாதங்களுக்கு அப்புறம் அந்த மிஷினை யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் தூங்கவே மாட்டாங்க. சார் அது வச்சாதான் சார் நிம்மதியாக தூங்குறேன், அது இல்லாட்டி என்னால் தூங்க முடியல சார், அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த மிஷினை பார்த்து பயப்படாதீங்க, யோசிச்சு பாருங்கள். அந்த மிஷின் வைக்காமல் கொரட்டை அதிகமாகி அது ஒரு கார்டியாக் ஈவெண்ட்டில் ஒரு ஹார்ட் அட்டாக்ல கொண்டு போய் விடுறதுக்கு அது என்னன்னு பார்த்து சிம்பிளாக ஒரு மிஷினை வச்சு சுவிட்சை போட்டு தூங்கி எந்திரிக்கிறது எவ்வளோ நல்ல விஷயம். ஸோ இதை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கெல்லாம் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஐடியாவே. ஆக்சுவலாக கொரட்டைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான டாபிக். கடந்த 3 வீடியோவில் நான் அதை எவ்வளவு தூரத்துக்கு சிம்பிளிஃபை பண்ணி சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லியிருக்கேன். இதை பற்றின புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேபி என் வீடியோ கேட்டு அதனால ஒரு 4-5 பேர் இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு அதனால அவங்களுக்கு லாங் டேர்மில் ஒரு பெரிய நன்மைகள் வந்ததுன்னா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.